ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிக்கனில் பார்த்தீங்கன்னா நான் செட்டிநாடு சிக்கன் கறி செய்யலான்னு இருக்கேன். அதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சிக்கனை வந்து மேரினேட் பண்ணணும். சிக்கனை மேரினேட் பண்ணாமலேயும் செய்யலாம், ஆனால் நான் இன்றைக்கி மேரினேட் பண்ணுறேன். ஒரு 1/2 டீஸ்பூன் பார்த்தீங்கன்னா மஞ்சள்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் தயிர், 1/2 டீஸ்பூன் பார்த்தீங்கன்னா உப்பு, ஒரு 1/2 லெமன் பிழியலாம். இப்போ கை போட்டு நல்லா கலந்து விட்டுடணும். இப்போ 1/2 hour இது நல்லா ஊறட்டும். நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சைடில் ஒரு பேன் வச்சுட்டு செட்டிநாடு சிக்கன் கறிக்கான மசாலாலாம் நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணிடலாம். ஒரு சின்ன பட்டை, ஒரு 3 லவங்கம், ஒரு 2 ஏலக்காய், ஒரு அன்னாச்சி பூ, 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் சோம்பு, ஒரு 2 டீஸ்பூன் தனியா, ஒரு 6லேருந்து 7 காஞ்ச மிளகாய். நான் ஒரு 3/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன், ஸோ அதுக்கேற்ற அளவு நான் சொல்கிறேன். இப்போது நல்லா வதக்கணும், கொஞ்சம் ஸ்மெல் வர வரைக்கும் நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து மிக்சியில் அரைச்சிக்கலாம் போட்டு. கூடவே 1 கப்பு தேங்காய், ஒரு 1/2 கிளாஸ் தண்ணி, பாருங்கள் இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பேன் வச்சுருக்கேன், கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் கொஞ்சம் நல்லா தாராளமாக ஊற்றணும். ரெண்டு டீஸ்பூன் நெய், ஒரு 2 பிரிஞ்சி இலை, ½ டீஸ்பூன் சோம்பு, ½ டீஸ்பூன் மிளகு, இப்போ 2 பொடியாக நறுக்கின ஆனியன் போடுறேன். எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். ஒரு 2 தக்காளி பார்த்தீங்கன்னா பொடியாக நறுக்குனது போடுறேன். இப்போ நம்ம மேரினேட் பண்ண சிக்கன் இதில் சேர்த்துடலாம். நீங்கள் சிக்கனை மேரினேட் பண்ணலைன்னா இப்போ நீங்கள் ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் பண்ணதுனால சேர்க்கலை. தேவையான ஒரு சால்ட், நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 15 to 20 minutes பார்த்தீங்கன்னா சிக்கன் குக் ஆகணும். இப்போ லெட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இப்போ 15 minutes ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா சிக்கன் நல்லா வெந்திருக்கு, ஆயிலெலாம் மேலே செப்பரேட் ஆகி வந்துடுச்சு. கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுட்டு நம்ம இறக்கிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான செட்டிநாடு சிக்கன் கறி ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ஒரு ஈஸியான ரெசிபி தான். நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்குமே பிடிக்கும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.